It's hard to breathe, but that's alright. Hush. Hi friends, இன்னைக்கு நான் உங்களுக்கு மினி வேக்கம் கிளீனர் எப்படி செய்யலாம்னு செஞ்சு காமிக்கிறேன். இதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும்னா Propellar, பாக்ஸ், USB main port, on off switch, motor, tube, a piece of wire. ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்க வயரை எடுத்து மோட்டரில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட இருக்க பாக்ஸில் இந்த சென்டரில் ஹோல்ஸ் போட்டு உள்ளே மோட்டரை இன்சர்ட் பண்ணிடணும். இப்போ நம்ம ஹோல்ஸ் போட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணியாச்சு. இப்போது மோட்டர்லேருந்து ஒரு வயர் மட்டும் வெளியில் எடுத்துகிட்டு இப்போ உங்கள்கிட்ட இருக்க ஒரு சுவிட்சை எடுத்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு ஒரு டயக்ராம் வரும் பாருங்க, அது மாதிரி எல்லாம் கனெக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். உங்கள்கிட்ட இருக்க USB மேல் போட்டு எடுத்து ஆல்ரெடி இங்கே 2 வயரும் இல்லை, அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட இருக்க ப்ரொப்பலர் எடுத்து மோட்டரில் மாட்டிடுங்க. இந்த மாதிரி மாட்டிட்டு இந்த சைடு காற்று வரக்கூடாது, பேக் சைடு தான் ப்ரொப்பலரோட பேக் சைடு தான் காற்று வரணும். அந்த மாதிரி இப்போ கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். உங்கள்கிட்ட இருக்க பாக்ஸ் எடுத்து இந்த டியூபுக்கு ஏற்ற மாதிரி ஹோல்ஸ் போட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ டியூப்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டு இப்போ நம்ம டெஸ்டிங் போகலாம். இப்போ நம்ம பவர் பேங்கில் கனெக்ட் பண்ணிட்டு இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணலாம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. இப்போ நம்ம சூப்பராகவே ரெடி பண்ணிட்டோம்.